நாடு அமைதியா இல்லாத போது ஐபிஎல் மேட்சஸ் தேவையில்லைன்னு சொல்லி பஞ்சாப் விசஸ் டெல்லி டீம் ப்ளே பண்ண மேட்சை இப்போ கால் ஆஃப் பண்ணிருக்காங்க. ஆல்ரெடி செக்யூரிட்டி ரீசன்ஸால மும்பை விசஸ் பஞ்சாப் டீம் ப்ளே பண்ண போற மேட்சை அகமதாபாத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிருப்பாங்க. இப்போ இந்த மேட்சை கால் ஆஃப் பண்ணதால பஞ்சாப் டெல்லி ரெண்டு டீம்ஸுக்குமே ஆளுக்கு ஒரு பாயிண்ட் இப்போ கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் ஐபிஎல் மேட்சஸை நடத்தலாமா வேண்டாமான்ற முடிவு இன்னைக்கு எடுக்க போறதா ரிப்போர்ட்ஸ் வந்துட்டு இருக்க இந்த சிச்சுவேஷன்ல மோஸ்ட்லி இன்னும் கொஞ்ச நாள் ஐபிஎல் மேட்சஸை ஸ்டாப் பண்ண போறதா சில அன்அபிஷியல் நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஒருவேளை தற்காலிகமா ஐபிஎல் மேட்சஸை சஸ்பெண்ட் பண்ணா ஃபாரின் பிளேயர்ஸ் எல்லாம் அவங்க சொந்த ஊருக்கு கிளம்பி போக அதிக வாய்ப்புகள் இருக்கு. பிகாஸ் ஃபாரின் பிளேயர்ஸ்க்கு அடுத்தடுத்து இன்டர்நேஷனல் மேட்சஸ் வேற ஷெட்யூல் ஆகிருக்கு. பத்தாததுக்கு அவங்க நாட்டோட கிரிக்கெட் போர்டு செக்யூரிட்டி ரீசன்ஸால இந்தியாவில இருந்து கிளம்பி சொந்த ஊருக்கு வர சொல்லவும் அதிக வாய்ப்புகள் இருக்கு. சோ இதையெல்லாம் பேஸ் பண்ணி ஐபிஎல் கமிட்டி அண்ட் பிசிசிஐ என்ன முடிவு எடுக்க போறாங்கன்றத கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். டீமுக்காக உயிரை கொடுத்து பிளே பண்ற கிரிக்கெட் மேட்சஸை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் உயிரை கொடுத்து போராடிட்டு இருக்க இந்தியன் ஆர்மிக்கு தலை வணங்கிட்டு நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன்.